பொதுவாக பெங்களூரில் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டு, கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன், ஸோ இங்கேருந்து பெங்களூர் கெம்பகோடா ஏர்போர்ட் போகணுன்னா ஒரு ரஃபாக ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் ஆகும். ட்ராவலிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து 1 hour வரைக்கும் ஆகும். அந்த டிராஃபிக்கு பொறுத்து இருக்குது. பட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வால்வோ பஸ் இருக்குது. ஸோ அந்த வால்வோ பஸ்ஸில் 245 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டு இல்லை கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பெங்களூர் வரைக்கும் போகிறதுக்கு 245 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுபோல் நீங்கள் டாக்ஸி புக் பண்ணி போகிறீங்கன்னா 1000 rupees வரைக்கும் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சீப்பஸ்ட்டு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு வெறும் 30 rupeesல நம்ம கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸோ அங்கேருந்து எப்படி வெறும் 30 rupeesல போகலாம். ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன், பிளாட்ஃபார்ம் நம்பர் 9. இப்போ நம்ம பார்க்குற அந்த ட்ரெயினில் தான் நம்ம ஏர்போர்ட்டுக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த ட்ரெயின் ஒரு டெமோ ட்ரெயின். இது சண்டேஸ் தவிர்த்து வாரத்தில் எல்லா நாளிலும் 3 முறை பார்த்திங்கன்னா கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தேவனஹள்ளி அந்த ஊருக்கு 3 முறை ட்ரெயின் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா கெம்பகோடா ஏர்போர்ட்னு ஒரு ஸ்டாப்லேயே நிற்குது. ஸோ அந்த ட்ரெயின் டிக்கெட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 30 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஏர்போர்ட் உள்ளே வரைக்கும் போகாது, அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் தான். ஏர்போர்ட் அகெயின் நீங்கள் ஒரு 4 kilometers ட்ராவல் பண்ணணும். அது ஃப்ரீ ஷட்டில் பஸ்லேயும் ட்ராவல் பண்ணலாம். இப்போ நம்ம கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட ரயில்வே ஸ்டேஷனை ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3 ட்ரெயின். ஏற்கனவே சொன்னது மாதிரி சண்டே இந்த ட்ரெயின் கிடையாது. காலையில் 4:55க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அதுக்கப்புறம் 8:35 ஒரு ட்ரெயின் இருக்குது. அதை விட்டிங்கன்னா சாயந்தரம் 6:10க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. இது டெமோ ட்ரெயின்னு. பெரும்பாலும் கோச்சஸ் பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. நீங்கள் நிறையா லக்கேஜ் வச்சாலுமே கம்ஃபர்டபுளாக இந்த ட்ரெயினில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 45 kilometers ட்ராவல் பண்ணுது. அந்த கெம்பகோடா ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணுறது 45 kilometers ட்ராவல் பண்ணுது. 1 hourல அப்ராக்சிமேட்டாக 1 hourல நம்ம கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் கொண்டு போய் ரீச் ஆகிடலாம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஷட்டில் பஸ்ஸு. ஸோ இந்த பஸ் பார்த்திங்கன்னா கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட டெர்மினல் 1 வரைக்கும் உங்களுக்கு கொண்டு போய் விடும். ஸோ இது பார்த்திங்கன்னா ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுற டைமில் மட்டும்தான் இந்த ஷட்டில் பஸ்ஸை ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த பஸ் டோட்டலாக ஃப்ரீ. நீங்கள் லக்கேஜ் எதுக்குமே நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரயில்வே ஸ்டேஷனில் ஏறிட்டிங்கன்னா நேராக உங்களை ஏர்போர்ட்டோட டெர்மினல் 1ல் கொண்டு போய் இறக்கி விட்டுரும். அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 4 kilometers ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு டெர்மினல் 1 வரைக்கும் ட்ராவல் பண்ணுறது ஒரு 4 kilometers இருக்கும். ஒரு 10 to 12 minutes நம்ம கொண்டு போய் ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுறாங்க. ரொம்ப கம்மியான மக்களுக்கு தான் இந்த ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு தெரியுது. நிறையா பெங்களூர்காரங்களுக்கே இது தெரியுமான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த ட்ரெயின் இருக்கிறது, இந்த ட்ரெயின்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஃப்ரீ ஷட்டில் சர்வீஸ் இருக்குதுன்னு தெரியுமான்னு தெரில. பெரும்பாலும் எல்லாருமே ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா சொந்த பைக்கு காரில் போகிறாங்க. அது இல்லாட்டினா பஸ் ஆப்ட் பண்ணுறாங்க. 245 rupees சொன்னேன்ல, வால்வோ பஸ், அந்த பஸ்ஸில் போகிறாங்க, இல்லை டாக்ஸியில் போகிறாங்க. ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் அதாவது பேசஞ்சர்ஸ் கூட வரவங்க மட்டும்தான் இந்த ட்ரெயின், இந்த ஷட்டில் பஸ் இருக்குல்ல, இதை ஆப்ட் பண்ணுறாங்க. பேசஞ்சர்ஸ் தவிர்த்து ஏர்போர்ட் எம்ப்ளாயீஸ் நிறைய பேர் இந்த பஸ்ஸில் வராங்க. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா கெம்பகோடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட டெர்மினல் 1. ஸோ இந்த டெர்மினல் 1ஓட இந்த பஸ் இந்த ஷட்டில் பஸ் இருக்குல்ல, ஸோ இது இங்கே நின்றோம். ஸோ இங்கேருந்து நம்ம டெர்மினல் 2 போனோம்னா இந்த பஸ் பேக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இன்னொரு பஸ் பே இருக்குது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா டெர்மினல் 1லேருந்து டெர்மினல் 2க்கு போகிற ஷட்டில் பஸ்ஸஸ் அங்கே வரும். ஸோ அந்த பஸ்ஸும் பார்த்திங்கன்னா ஃப்ரீ.
ஸோ அதுலேயும் நீங்கள் அந்த பஸ்ஸில் நீங்கள் வந்து இதிலேருந்து அந்த பஸ்ஸுக்கு நீங்கள் மாறிக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் 1 or 2 மினிட்ஸில் நீங்கள் டெர்மினல் 1லேருந்து டெர்மினல் 2க்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாம்.